வணக்கம் சொந்தங்களே! இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா, மஹேந்திரா 575டிஐ பூமிபுத்ரா சீரிஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடல் 45 ஹெச்பி வரும். 2200 மணி நேரம் ஓடியிருக்கு. 2வது ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டீரிங், ஆயில் பிரேக், சிங்கிள் கிளட்ச் ஆப்ஷனோட அவைலபிளா இருக்கு. டயர் 4மே பார்த்தீங்கன்னா, ஃபுல் டயர் இருக்குங்க. ஒரிஜினல் டயர் தான். வண்டியில பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல ஈரோடு டாப் இருக்குங்க. பம்பர் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா, லைட்டா சேரோடுன வண்டி தாங்க. டிஎன் 73 ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனல்ல உங்களுடைய விவசாய கருவிகள சேல் பண்ணணும்னு நெனச்சீங்கன்னா, நம்ம சேனல் அபவுட் பேஜில என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நீங்க என்ன நேரடியா தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகள நம்ம சேனல்ல சேல் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய லொகேஷன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர்ல தாங்க இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது ரூ. 2,45,000 ஃபைனல் பிரைஸா சொல்லியிருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷன்ல ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேர்ல போய் பார்த்து பேசிக்கங்க. உங்க நண்பர்கள் யாராவது மஹேந்திரா 575டிஐ பூமிபுத்ரா சீரிஸ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. யூஸ்ஃபுல்லா இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவா இருக்குதுங்க.